Hi students, in the video we have CBSE class 10 science la chapter 4 carbon and its compounds. So in the lesson la vandu pathinga appadina carbon compounds based on its structure. So adha pathi dhaan nama detail ah padikka porom. So ipo dhaan first time enoda video paakringa appadina marakama channel la subscribe pannikonga and the video va unga friends ku share pannunga, okayla? So vaanga indha video ku la polam. So first vandu carbon compounds based on structure, okayla? So idhula first type enna appadina long structure, okayla? Long chain or idhukku innoru per enna appadina unbranched, okayla? So branch illama irukkuradhu, okayla? Long chain or unbranched structure, okayla? Long chain or unbranched structure. So for example, so in the maadhiri irukkirathu, so in the maari irundhathu appadina endha or branch illama indha maari structure la irukkudhu appadina adha dhaan vandu long chain or unbranched structure, okayla? For example vandu pathina or propane eduthukittinga appadina adhu indha maari irukum, okayla? So indha maari irukum propane, moonu carbon. So idhukku per vandu propane, C3H368H8. So this is the long chain unbranched structure example, okayla? So this is second type enna appadina branched structure, okayla? So branched structure appadina ore chemical formula la rendu moonu structure irukum, branch maadhiri irukum, okayla? So for example vandu ipo neenga butane appadina eduthukittinga nu vechukongala andha naalu carbon vandu indha maari ipudiyum attach a irukalam illa ipudiyum attach a irukalam. So indha maadhiri irunduchu appadina ore carbon kuda inga parunga rendu carbon attach a irukku parunga ore carbon kuda rendu carbon attach a irukku parunga. So indha maadhiri la structure irunduchu appadina idhukku peru vandu pathina branched structure. So in the branched structure la ore chemical formula ana rendu moonu structure irunduchu appadina adukku per enna appadina isomers appdin solluvanga, okayla? Isomers appdin solluvanga. So idu romba romba mukkiyamaanadhu isomers appdina enna appadina. So same structure, same chemical formula, sorry, same chemical formula. So chemical formula vandu ore maadhiri irukkanum, different structure, structure vandu pathina vera vera maadhiri irunduchu appadina adha dhaan vandu pathina enna solluvanga appadina isomers appdin solluvanga, okayla? So na ipo rendu isomers vandu na ungalku explain pandren. So first isomer vandu pathina isomers of butane, okayla? So naalu carbon dhaan but appdin solluvanga. So butane udaya isomers vandu eppadi irukum appindradha dhaan namba enna panna porom appadina paaka porom, okayla? So butane udaya isomers, so butane ku chemical formula vandu pathina C4, okayla? C4H10 idhaan butane udaya chemical formula. So idudaya skeletal structure vandu pathina rendu structure irukum, okayla? So first vandu normala butane vandu pathina naalu carbon ipdi connect a irukum, idu normal structure. Innoru skeletal structure eppdi irukum appadina இதல ஒரே கார்பன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இது கூட இந்த மாதிரி கனெக்ட் ஆயிருக்கும், ஓகேங்களா? சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டேன் தான், இதான் வந்து பாத்தீங்கன்னா ஐசோமர்ஸ் ஆஃப் பியூட்டேன். சோ இத வந்து நம்ம ரிமைனிங் இருக்கிற இதெல்லாம் வந்து ஹைட்ரஜன் போட்டு ஃபில் பண்ணனும். அங்க ஒரு பாண்ட் இருக்கு, ரிமைனிங் மூணு பாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹைட்ரஜன் போடணும். இங்கே ரெண்டு பாண்ட் இருக்குது, ரிமைனிங் டூ பாண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஹைட்ரஜன் போடணும். இங்கே டூ, ஸோ ரிமைனிங் டூக்கு நம்ம ஹைட்ரஜன் போடணும். இங்கே ஒன், அப்போ நாலுக்கு ரிமைனிங் த்ரீ இருக்குது, அப்போ ரிமைனிங் த்ரீக்கு ஹைட்ரஜன் போடணும். இது ஒரு ஸ்ட்ரக்சர், ஓகே? ஸோ இதை வந்து ஸ்கெலிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஒரு கார்பனுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கார்பனுக்கு ஒரே ஒரு பாண்ட் இருக்குது, ரிமைனிங் த்ரீ பாண்டில் வந்து நம்ம ஹைட்ரஜன் போட்டு ஃபில் பண்ணணும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் 1, 2, 3 மூணு கார்பனுக்கு இந்த மூணு பாண்டு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு பாண்டுக்கு வந்து ஒரே ஒரு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கு ஒரு பாண்டு இருக்குது, ரிமைனிங் மூணு பாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹைட்ரஜன் போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு கார்பன் இருக்குது, ஒரு கார்பனுடைய ஒரு பாண்டு இருக்குது, ரிமைனிங் மூணு பாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு ஹைட்ரஜன் போட்டு ஃபில் பண்ணிக்கணும். இப்போ இதை கவுண்ட் பண்ணிங்கனாலும் நாலு கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் 10 இருக்கும். இதை கவுண்ட் பண்ணிங்கனாலும் நாலு கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் 10 இருக்கும். ஸோ கெமிக்கல் ஃபார்முலா ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து மாறிக்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ இது கேட்பாங்க. அடுத்தது வந்து பாருங்கள்,
அடுத்தது என்ன தெரியணும் அப்படின்னா ஐசோமர்ஸ் ஆஃப் பென்டேன், பென்டேனுடைய ஐசோமர்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதும் தெரியணும். ஸோ பென்டேனுடைய கெமிக்கல் ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா C5H12. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா பென்டேனுடைய கெமிக்கல் ஃபார்முலா. ஸோ இதோடைய ஐசோமர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட் அன்பிரான்ச்சு, ஓகேங்களா, லாங் செயின் ஸ்ட்ரக்சரில் 5 கார்பன் இந்த மாதிரி கனெக்ட் ஆகிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 4 கார்பன் இந்த மாதிரி கனெக்ட் ஆகி 1 கார்பன் இந்த மாதிரி கனெக்ட் ஆகிருக்கலாம். அப்படி இல்லைனா 1 கார்பனை சுற்றி 4 கார்பன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கனெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐசோமர்ஸ் ஆஃப் பென்டீன், ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பிரான்ச்சு செயின் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த கார்பனுக்கு 1 பாண்டு போயிட்டு போட்டாச்சு, இன்னும் 3 பாண்டுக்கு வந்து 3 ஹைட்ரஜன் போடணும், இந்த கார்பனுக்கு வந்து 2 பாண்டு போட்டிருக்கு, இன்னும் 2 பாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஹைட்ரஜன் போடணும், இந்த கார்பனுக்கு 2 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 2 பாண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஹைட்ரஜன் போடணும், இந்த கார்பனுக்கு 2 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 2 பாண்ட்ஸ்க்கு வந்து 2 ஹைட்ரஜன் போடணும், இந்த கார்பனுக்கு சிங்கிள் பாண்ட் போட்டாச்சு, ஸோ ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 பாண்ட் போடணும். அதே மாதிரி இங்கே இந்த கார்பனுக்கு 1 பாண்ட் போட்டிருக்கு, ஸோ ரிமைனிங் 3 பாண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 ஹைட்ரஜன் போடணும். இந்த கார்பனுக்கு நல்லா பாருங்கள், 3 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 1 பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போடணும், இங்கே 2 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 2 பாண்டுக்கு 2 ஹைட்ரஜன், இங்கே 1 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 3 பாண்டுக்கு வந்து 3 ஹைட்ரஜன் போடணும், இங்கே இந்த கார்பன் பாருங்கள் 1 பாண்ட் போட்டாச்சு, ரிமைனிங் 3 பாண்டுக்கு 3 ஹைட்ரஜன் போட்டு ஃபில் பண்ணணும். அதே மாதிரி இங்கே இந்த கார்பனுக்கு 4 பாண்டுமே ஃபில் ஆகிருக்கு, இதுக்கு வந்து 1 தான் இருக்குது, அப்போ ரிமைனிங் 3 ஹைட்ரஜன் போட்டுக்கலாம். இது பாருங்கள் 1 பாண்டு தான் ஃபில் ஆகிருக்கு, ரிமைனிங் 3க்கு 3 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இங்கேயும் 1 பாண்டு தான் இருக்குது, ரிமைனிங் 3 பாண்டுக்கு 3 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் 1 பாண்டு தான் இருக்குது, ரிமைனிங் 3 பாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இது இந்த எல்லா காம்பவுண்ட்லேயுமே நீங்கள் சியை கவுண்ட் பண்ணிங்கன்னா 5 இருக்கும், இதுவே வந்து ஹைட்ரஜனை கவுண்ட் பண்ணிங்கன்னா 12 இருக்கும். ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா 3 எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து நம்ம ஐசோமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா. ஸோ இது வந்து செகண்ட் டைப், ஓகேங்களா. செகண்ட் டைப் என்ன அப்படின்னா பிரான்ச்சு ஸ்ட்ரக்சர். அதில் வந்து அது மாதிரி ஒரே கெமிக்கல் ஃபார்முலா நிறைய வந்து ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ஐசோமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் தேர்டு டைப் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ரிங் ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா. தேர்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ரிங் ஸ்ட்ரக்சர், சைக்ளிக் காம்பவுண்ட்ஸ் ஆர் ரிங் ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி சைக்ளிக் காம்பவுண்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிங் ஸ்ட்ரக்சர், ரிங் மாதிரி இருக்கிறதா வந்து சைக்ளிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் நான் இந்த மாதிரி இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா சைக்ளிக் ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா. ஸோ ரிங் ஷேப்புள்ள இருக்கிற ஸ்ட்ரக்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா சைக்ளிக் ஸ்ட்ரக்சர். இப்போது நல்லா கவனிங்க, நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சேச்சுரேட்டடுக்கும் ஒரு இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அன்சேச்சுரேட்டடுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து நான் சேச்சுரேட்டடுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ சேச்சுரேட்டட்னால் நமக்கு தெரியும் ஃபுல்லி வந்து சிங்கிள் பாண்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு கார்பன் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கார்பனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, 2 ரெண்டு இது இருக்குது இல்லையா, ரெண்டு பாண்ட் இருக்குது, இன்னும் 2 பாண்டுக்கு 2 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் 2 பாண்ட் இருக்குது, இன்னும் 2 பாண்டுக்கு 2 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் 2 பாண்ட் இருக்குது, இன்னும் 2 பாண்டுக்கு 2 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கு 2 பாண்ட் இருக்குது, ஸோ அப்போ ரிமைனிங் இருக்கிற 2 பாண்டுக்கு 2 ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் 2 பாண்ட் இருக்குது, ரிமைனிங் இருக்கிற 2 பாண்ட்ஸ்க்கு 2 ஹைட்ரஜன். இந்த கார்பனுக்கும் 2 பாண்ட் இருக்குது, ரிமைனிங் இருக்கிற 2 பாண்ட்ஸ்க்கு 2 ஹைட்ரஜன். ஸோ இதில் C6H எத்தனை இருக்குன்னா 1, 2, 3, 4, H12, ஓகேங்களா. ஸோ இந்த ஸ்ட்ரக்சருக்கு பேர் என்ன அப்படின்னா சைக்ளோ, ஓகேங்களா. சைக்ளோனா ரிங் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறது, சைக்ளோஹெக்ஸேன், ஹெக்ஸ்னா 6 கார்பன் இருக்கிறது, ஏன்னா ஃபுல்லி சிங்கிள் பாண்ட், ஓகேங்களா. சைக்ளோனா ரிங் ஸ்டேப்பில் இருக்கிறது, ஹெக்ஸ் அப்படின்னா வந்து 6 கார்பன், எக்ஸேன் அப்படின்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பாண்ட், ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட், ஓகேங்களா. இதுக்கு பேர் வந்து சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட், இது தெரியணும், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் கேட்பாங்க, கிவ் ஒன் எக்ஸாம்பிள் ஃபார் சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட், அந்த மாதிரி எக்ஸாம்பிளில் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை எழுதணும், ஓகேங்களா. அடுத்தது இதுவே வந்து நான் அன்சேச்சுரேட்டடுக்கும் ஒன்று போடுறேன்.
ஸோ அன்சேச்சுரேட்டட்னால் நமக்கு என்னன்னு தெரியும், ஒரு டபுள் பாண்ட் வர்றது, டபுள் பாண்டோ இல்லை ட்ரிபிள் பாண்டோ வர்றதா அன்சேச்சுரேட்டட். ஸோ அன்சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதே மாதிரி ஸ்ட்ரக்சர் போட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஆறு கார்பன் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரக்சர் போட்டுக்கிட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒன்றை விட்டு ஒரு டபுள் பாண்ட் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு டபுள் பாண்ட், அடுத்தது வராது, அடுத்தது ஒரு டபுள் பாண்ட். இப்போது நான் இங்கே ஒரு டபுள் பாண்ட் போடுறேன், அடுத்தது சிங்கிள் பாண்டு, அதுக்கு அடுத்தது டபுள் பாண்டு, அதுக்கு அடுத்தது சிங்கிள் பாண்டு, அதுக்கு அடுத்தது டபுள் பாண்டு, அதுக்கு அடுத்தது சிங்கிள் பாண்டு. ஸோ இந்த மாதிரி சைக்கிளிக்காக ஒன்றை விட்டு ஒன்று டபுள் பாண்ட் போட்டுக்கணும். ஓகேங்களா, ஒரு ஃபஸ்ட்டு டபுள் பாண்ட் போட்டிங்கன்னா அடுத்தது சிங்கிள் பாண்ட் போடணும். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இந்த கார்பனுக்கு மூணு பாண்டு இருக்குது, அப்போ இன்னும் ஒரு பாண்டு போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கு மூணு பாண்டு இருக்குது, இன்னும் ஒரு பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் மூணு பாண்ட் இருக்குது, அப்போ இன்னும் ஒரு பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் மூணு பாண்டு இருக்குது, இன்னும் ஒரு பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் மூணு பாண்ட் இருக்குது, இன்னும் ஒரு பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இந்த கார்பனுக்கும் மூணு பாண்ட் இருக்குது, இன்னும் ஒரு பாண்ட் போட்டு ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா C6H6. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்ளிக் காம்பவுண்ட். ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பென்சீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பென்சீன். ஓகேவா, ஸோ இதை கேட்பாங்க, ட்ரா த ஸ்ட்ரக்சர் ஆஃப் பென்சீன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரா பண்ணணும். ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட். இதுவும் கேட்பாங்க, ஏன்னா அன்சேச்சுரேட் சைக்ளிக்கில் அன்சேச்சுரேட்டட் ஸ்ட்ரக்சர் வந்து ஒன்று ட்ரா பண்ணுங்கள், இல்லை ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. பென்சீன் இஸ் த எக்ஸாம்பிள் ஆஃப் சேச்சுரேட்டட் காம்பவுண்ட், அன்சேச்சுரேட்டட் சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட், அன்சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட், பிரான்ச்சு காம்பவுண்ட், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்சேச்சுரேட்டட் சைக்ளிக் காம்பவுண்ட் ஆஃப் கார்பன். ஓகேங்களா, ஸோ அதுதான் வந்து பென்சீன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.